ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அண்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கல நல்லா மஞ்சள் கலரில் மங்களகரமாக இந்த ஸ்கூட்டரை பற்றின ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஷர் ப்ளஸ் ஸ்பெஷல் எடிஷன், அதாவது 2022 எடிஷன் சொல்லுவாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆச்சு. ஒரு 30 டேஸ் கிட்ட தான் இந்த பைக் வந்து லான்ச் ஆகி, இதுக்கு முன்னாடியே ஒரு 4 to 5 months, ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஷரோட பிளாட்டினம் அப்படிங்கிற ஒரு எடிஷன் வந்து அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. லுக் வைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம். நீங்கள் அவுட்டர் லுக்கு நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அந்த ரியரில் வச்சிருக்கக்கூடிய பில்லியன் கிராப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸஸ் அண்டு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கூடிய க்ரோம் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் எடிஷனில் அப்படியே தான் கொடுத்துருப்பாங்க. பட் பிளாட்டினம் எடிஷனுக்கும் இந்த ஸ்பெஷல் எடிஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அதாவது இதுக்கு நேம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெக்னு சொல்கிறாங்க. எக்ஸ்டெக் அப்படிங்கிறனால இதில் i3 சிஸ்டம் வந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சர்ஸ் வைஸ் நிறையவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ஜினோட குவாலிட்டியுமே இன்னும் பெட்டராக இருக்குது. அண்ட் என்ஜின் தம்பும் சரி, பவரும் சரி, அந்த எக்ஸாஸ்ட்டில் வரக்கூடிய சவுண்ட் நோட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க இந்த ப்ளஷரில். ஓவரால் பார்க்கும்போது ஒரு ப்ளஷரோடைய ஹையர் வேரியண்ட் அப்படின்னு சொல்லலாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஃப்ரண்ட்டில் புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு கிளாசிக்கலான லுக்கில் தான். பட் இருந்தாலும் இதில் வந்து டூயல் ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் வந்து வருது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஆர்எல்ஸ், உங்களுக்கு அந்த டிஆர்எல்ஸ் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் வைஸ் பக்காவாக பண்ணியிருக்காங்க நண்பா. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப கிளாசிக்கலாகவும் இருக்குது, அதே மாதிரி மாடர்னைஸாகவும் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஃப்ரண்ட் டிசைன்ஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்க க்ரோம், அதே மாதிரி இங்கே க்ரோம், அதே மாதிரி அந்த மட்கார்டில் யூஸ் பண்ணியிருக்க க்ரோம் எல்லாமே பைக்கில் ரொம்பவே ஆப்டாக இருக்குது. அண்ட் கலர் வேரியன்ட்ஸ்னு சொல்லும்போது இந்த எக்ஸ்டெக் வேரியண்ட்டில் நிறையவே கலர் ஆப்ஷன்ஸ் வருது. ஐ திங்க் ஒரு 6 கலர் ஆப்ஷன்ஸ் கிட்ட வந்து வருது. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேடி எல்லோ, அதாவது ஃபுல் எல்லோ கிடையாது. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல டார்க்காக இருக்கும், ஒரு இடத்துல அப்படியே லைட்டாக இருக்கும். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மில்கி கலர்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு எல்லோ கலர் தான். பட் ரொம்பவே புதுசாக இருக்குது இந்த கலர். எனக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே புதுசாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது இந்த கலரை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ப்ரோக்ராம்டு ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ளஷர் ப்ளஸ் அப்படிங்கிற அந்த லோகோ வந்து பார்த்திங்கன்னா 3D டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு என்ன என்ஜினில் புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை நண்பா, இது 110cc என்ஜின் தான். பவர் வைஸ் பார்த்திங்கன்னா 8.1 bhp பவர். ஆல்மோஸ்ட் இதோட பவரும் இப்போ ஜூபிட்டர் 125 லான்ச் பண்ணாங்களே, இது 2 பைக்கோட பவருமே ஆல்மோஸ்ட் சேம் தான். அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ பவர் ரேஞ்சஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான பவர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 7 ரேஞ்சஸில் இருந்தது, இப்போ இம்ப்ரூவ் பண்ணி 8.1 வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 8.7 Nm டார்க். ஸோ டார்க் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பவரும் சரி டார்க்கும் சரி கிட்டத்தட்ட சேமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ பவரும் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுற அந்த ஒரு பவரும் சரி, டாப் எண்டும் சரி, பிக்கப்பும் சரி, ரெண்டுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. நான் ஓட்டும்போது கூட எனக்கு நல்ல ஃபீல் இருந்தது இந்த வண்டியில். அதே மாதிரி இதில் USB சார்ஜிங் போட்டிருக்கு, அண்டர் சைட் லைட் வருது. ஸோ உங்களுக்கு எல்லா ஹை வேரியண்ட்ஸில், அதாவது இதுக்கு முன்னாடி இந்த வேரியண்ட்லேயே இது ஹை வேரியண்ட்டு நான் சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ அதனால் உங்களுக்கு நார்மலாக ப்ளஷரில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஆட் பண்ணாங்களோ அது எல்லாமே இந்த வண்டியில் வரும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ப்ளூடூத் பேரிங் சிஸ்டம் இருக்குது, i3 சிஸ்டம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சோலில் வந்து சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்பீடோமீட்டர் எல்லாமே அனலாக் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு பார்ஷியல் டிஜிட்டல் மீட்டர் வருது. ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ளஷரில் இப்போ தான் பார்ஷியல் டிஜிட்டல் மீட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே அனலாக் டைப்பில் இருந்தது, இப்போ டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ளூடூத் பேரிங் சிஸ்டமும் இந்த வண்டியில் இருக்குது. ப்ளூடூத் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நேவிகேஷன் டைப்பில் இருக்காது, மேபி கால்ஸ் மெசேஜஸ் வருதுன்னா அலர்ட் டைப்பில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபியூச்சர்ஸ் இது மேக்ஸிமம் நீங்கள் மேஸ்ட்ரோலே பார்த்துருக்கலாம். நான் என்ன நினச்சேன்னா ப்ளஷரில் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் மீட்டர் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இவங்க பார்ஷியலாக ட்ரை பண்ணியிருக்கிறது நல்ல விஷயம். ஓகேங்களா, இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஓகே. நீங்கள் டிஜிட்டல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டரான, இன்னும் அதிகமான ப்ரைஸ் வந்து வந்திருக்கும். பட் இந்த ஃபியூச்சர்ஸ் எனக்கு ஓகேவாக படுது. அதே மாதிரி இதோட அந்த டிசைன்ஸ் ஆகட்டும், டயர்ஸோட சைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழைய ப்ளஷரில் என்ன இருந்துச்சோ அதே தான். சேம் 90/90 செக்ஷனுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 inch வீல் சைஸ் தான் வருது. ரியர்லியுமே 90/100 வருது, பட் சேம் 10 inch தான். ஸோ வீல்ஸ் வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் 12-10 காம்பினேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டுமே சின்ன வீல்ஸ் தான், 10 inch வீல் சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் அதே டேம்பிங் சஸ்பென்ஷன் தான் ஃப்ரண்ட்டில். ரியரை பொறுத்த வரைக்கும் காயில் டைப் சஸ்பென்ஷன். ஸோ சஸ்பென்ஷன்ஸ்லையும் டயர்ஸ்லையும் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அலாய் வீல் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா, அதே மாதிரி பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டெகிரேட்டட் பிரேக்கிங் சிஸ்டம், எந்த ஒரு டிஸ்க் ஆப்ஷன்ஸுமே கிடையாது. ட்ரம் பிரேக்ஸ் மட்டும்தான். நீங்கள் ரியர் பிரேக் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பிரேக் ரெண்டுமே 50-50 அந்த ஒரு பர்சன்டேஜ்லேருந்து அப்ளை ஆகும். பாதி ஃப்ரண்ட்டு பாதி பேக் அப்படிங்கிற மாதிரி ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ இதனால் நீங்கள் என்னென்னா ஒரு ஹார்ட் பிரேக்கிங் பண்ணுறீங்க, பேனிக் பிரேக்கிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப கூட நீங்கள் பயப்பட தேவையில்ல, வண்டி ஈஸியாகவே நின்றும். ஓகேங்களா, அந்த ஒரு விஷயம் தான் வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. i3 சிஸ்டம். ஸோ i3 பர்பஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்கேஸ் எங்கேயா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஒரு 8 செகண்ட்ஸில் ஸ்டாப் ஆகிடும். திரும்ப நீங்கள் ரன் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு பிரேக்கை பிடிச்சி நீங்கள் பவர் பட்டன் அழுத்தணுங்கிற அவசியம் இல்லை. த்ராட்டில் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். முக்கியமாக இதில் சைட்ஸ் அண்ட் கட் ஆஃப் சிஸ்டம் இருக்குது. நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஜஸ்ட் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்களேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா ஸோ வண்டி வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள்
போட்டிங்க அப்படின்னாலே வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இதுதான் சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் சிஸ்டம். நல்ல ஒரு ப்ரீமியம் லெவல் ஸ்கூட்டர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ப்ளஷர்லேயுமே கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயந்தான். அண்ட் நெக்ஸ்ட் அண்டர் சீட் ஸ்டோரேஜ் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கீஸ். ஸோ கீஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அந்த மேஸ்ட்ரோ டைப்பில் இருக்குது. ஸோ மேஸ்ட்ரோ டிசைன்ஸில் இந்த கீஸ் தான் இருக்கும், அதுதான் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாக்கு. ஸோ இதிலே லாக் கொடுத்துருக்காங்க. கீஸ் நீங்கள் வந்து டிக்கி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கீ வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லைட் வரும் நண்பா, உங்களுக்கு சின்னதாக ஒரு லைட் வந்து வரும். ரொம்ப பெரிய ஸ்பேஸ் கிடையாது. ஸோ யூட்டிலிட்டி கரெக்டாக இருக்கும். ஒரு ஹெல்மெட்டு இல்லைனா ஒரு பேக், ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான். பட் சின்ன ஸ்கூட்டர் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு ஷார்ட்டாக இருக்கீங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, உங்களால் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நல்ல பவர்ஃபுல்லான ஸ்கூட்டர் வேணும் அப்படிங்கிறப்ப ப்ளஷர் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 4.5லேருந்து ஒரு 5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வந்து வரும். இந்த வண்டி வந்து ப்ளஷர் அதிகமாக நிறையா பேர் விரும்பி எடுக்கிறதுக்கான ரீசன் என்னை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான். ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் உங்களுக்கு 60+ மைலேஜ் வந்து வரும் இந்த வண்டியில் ஈஸியாகவே. ஏன்னா வண்டியோடைய பர்ஃபார்மன்ஸும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை எண்டுன்னு சொல்ல முடியாது. பட் இதோட பவர் நல்லாயிருக்கு. நார்மலாக ப்ளஷரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு பிச்சுட்டு போகிற பவர்லாம் கிடையாது, மீடியமாக இருக்கும். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏஜ்டு பர்சன்ஸ் ஆகட்டும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் யார் வேணாலும். ரொம்ப ஷார்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, வெயிட்லெஸ்ஸான ஒரு ஸ்கூட்டர் வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷனாக இருக்கும் ப்ளஷரை பொறுத்த வரைக்கும். அதனால தான் உங்களுக்கு நல்ல மைலேஜ் வரும் இது. ஓகேவா? பவர் ரேஞ்சஸ் ஒன்றும் பெரிய பவர்ஸ்லாம் கிடையாது வண்டியில். ஸோ அதனால் உங்களுக்கு டீசெண்டான, நீங்கள் நல்லா எக்கனாமிலே தான் ஓட்டுவீங்க, ஒரு 40 தாண்ட மாட்டீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்ல மைலேஜே கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 60 to 63 நிறைய பேர் கிடச்சிருக்கு. அதுக்கு மேலே கிடைக்குதாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ வச்சிருக்க ஓனர்ஸ் வைஸ் நான் கேட்ட வரைக்கும் 63 வரைக்கும் எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 45 கூட கிடைக்குதான். பட் இருந்தாலும் நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ அதனால் மைலேஜ் டிபெண்ட் ஆன் ரைடர். ஸோ ரைடர் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாகவோ எக்கனாமிலையோ மெயின்டைன் பண்ணி ஓட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல மைலேஜ் வந்து ஆஃபர் பண்ணுது. அண்ட் நெக்ஸ்ட் சொன்ன மாதிரி கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிட்டேன், இதுதான் வந்து வண்டியோட சாவி. அண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு i3 சிஸ்டம் வந்து வருது. தென் பவர் ஸ்டார்ட் சிஸ்டம். ஸோ பவர் ஸ்டார்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை காட்டிடுறேன். ஓகேவா? உங்களுக்கு இந்த த்ராட்டில் வந்து இருக்குல்ல, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஒரு லிட்டில் தம்ப் ஒன்று இருக்குது, நல்லா லைட்டாக ஒரு பீட் ஒன்று தெரியுது. அது இன்னுமே நல்லாயிருக்கு, ஓட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ஹெல்மெட் போட்டிருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. அண்டு கன்சோல் வைஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், i3s இருக்குது. தென் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஹை பீம், லோ பீம் இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஹாரன் மினிமலைஸ்டாக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இங்கே வந்து ஜஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர் லைட் வந்து எரியும். ஸோ அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நைட் டைமில் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷிங்கில் நல்ல பெரிய கிளாஸாகவே நான் கூட ரவுண்ட் கிளாஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் நல்ல பெரிய கிளாஸாகவே கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் வந்து வருது. USB சார்ஜிங் போட்டுருக்கு. அண்ட் ஹூக் வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்கு அடியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தான் நண்பா இந்த வண்டியோட ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். எக்ஸன் டெக்னாலஜின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில். ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் என் ஹைட்டுக்கு இருக்கவங்களுக்கு சிங்கிள் ரைடர் தான் கம்ஃபர்டபுளாக போக முடியும். 2 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், அந்த லெவலுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் கொடுத்துருக்கிறது உண்மையாலுமே வண்டிக்கு நல்ல அட்வான்டேஜ். பட் இண்டிகேட்டர்ஸ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்கிரேட் கொடுத்துருக்கலாம், ஒரு LEDs கொடுத்துருக்கலாம். பட் யூஸ்வலாக நிறையா வண்டிகளில் அதை பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் ஐ அக்செப்ட் இட். இந்த இது கொடுத்துருக்கிறதே நல்லது தான். ஃப்ரண்ட் ஷேப் உங்களுக்கு மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு லைட்டு. ரியரில் பழைய ப்ளஷரில் என்ன இருந்துச்சோ அதே தான், எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஓகே நண்பா, ஸோ இவ்வளோ தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு 85,000 87,000 ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே வருது. டிபெண்ட் ஆன் ஷோரூம்ஸ் அண்ட் ஏரியாஸ். ஸோ ஏரியாஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் ஆர்டிஓக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு 80,000 87,000 அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளஷர் ப்ளஸ் 2022 எடிஷனோட டெஸ்டட் வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ நண்பா. டேக் கேர் அண்ட் பாய்.